ஹாய் ஃப்ரெண்ட், ஜிஜி வீட்டு சமையல்லேருந்து உங்கள் ஜிஜிமா ஒரு புதிய ரெசிபியோடு வந்திருக்கேன். அந்த ரெசிபியோட பேருனா வெஜ் வஞ்சரம். வாங்க ஃப்ரெண்ட், எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். வெஜ் வஞ்சரத்துக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வாழைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, பொரிக்கிறதுக்கு எண்ணெய். வெஜ் வஞ்சரம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வாழைக்காய், நல்லா கெட்டியான வாழைக்காய் எடுத்துக்கணும். கெட்டியான வாழைக்காய் எடுத்து கிராஸ் வாக்கில் வெட்டிட்டு, இந்த பாருங்க, இந்த மாதிரி நடுவில் ஒரு வாட்டை போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த பவுலில் இந்த வாழைக்காவை சேர்த்துக்கணும். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மஞ்சப்பொடி, நல்லா மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி, அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டீஸ்பூனோ 1.5 டீஸ்பூனோ போட்டுக்கோங்க. இதுதான் காரம். அப்புறம் தேவையான அளவு உப்பை போட்டுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. இதுக்கு கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா உப்பு காரம் ஏறுற மாதிரி, எல்லா பக்கத்துலையும் ஏறுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. நம்ம மீனுக்கெல்லாம் எப்படி செய்வோம் அதே மாதிரி தான். இந்த வாழைக்காய் கடைசியாக செய்து முடிக்கும் போது பார்த்தா இது வஞ்சரம் மீனா இல்லை வாழைக்காவன்னு நீங்கள் சொல்ல முடியாது. எல்லா பக்கமும் உப்பு ஏறுற மாதிரி, மிளகாப்பொடி மஞ்சப்பொடி ஏறுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஒரு வாணலி வச்சாச்சு வெஜ் வஞ்சரம் பொரிக்கிறதுக்கு. நல்லா வாணலி நல்லா காயட்டும். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெயை ஒரு 2 டீஸ்பூன் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லா நம்ம 5 நிமிஷம் ஊற வச்சோம் இல்லையா, அதை எடுத்து ஒன்றுனா போட்டுக்கலாம். இதை நல்லா வேகுதான்னு பார்க்கலாம். வாழைக்காய் வேறு ரொம்ப நேரம்லாம் வேகாது, சட்டுன்னு வந்துடும். ரொம்ப ஈஸியாக வெந்துடும். போன புரட்டாசிக்கு மாத விரதத்தில் நான் என்ன செய்தேன், இந்த வாழைக்காவை இந்த மாதிரி வறுத்து என் ஸ்டேட்டஸில் போட்டுட்டேன். உடனே எங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் என் பொண்ணுக்கிட்ட, அம்மா என்ன நீங்கள் சாமி கும்பிட்டுட்டிங்களா, நீங்கள் எப்பவுமே மாதம் ஃபுல்லாக தானே இருப்பீங்க, என்ன நீ இதுக்குள்ளே மீனை வறுத்து வச்சுக்கிருக்குங்க. ஐயோ பட்டு மீன் இல்லைடா அது வாழைக்காடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன நீங்கள் வஞ்சர மீன் எங்கே கிடச்சிது, இவ்வளோ சீக்கிரம் புரட்டாசி மாதம் முடிச்சுட்டு இருக்கிறீங்க விரதத்தை, நான் மாதம் ஃபுல்லாக கடுமையாக இருப்போம், ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டிங்க, வஞ்சர மீனை வறுத்து, ஐயோ இது வஞ்சர மீன் இல்லைப்பா வாழைக்கான்னு சொல்லி சொல்கிறதுக்கு மாலை. அந்த மாதிரி டக்குன்னு பார்க்குறதுக்கு இது மீன் வறுவல் மாதிரியே இருக்கும். நான் வறுத்துட்ட பிறகு காட்டுறேன் உங்களுக்கு, நீங்களே சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய பேர் பார்க்குறீங்க. மறுபடியும் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. ஜிஜிமா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பின்னாடி நிறைய வீடியோ பயனுள்ள டிப்ஸு இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த வீடியோ முடியணும் உங்களுக்கு ஒரு டிப்ஸு நான் தரேன். ஜிஜிமா ஒரு டிப்ஸு சொல்கிறேன் இல்லையா, அந்த டிப்ஸை இப்போ சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. நம்ம எண்ணெய் பாத்திரம்லாம் வச்சுப்போம். நம்ம மாதத்துக்கு ஒரு காலோ கழுவோம். ஆனால் நான் கழுவ அது எண்ணெய் பிச்சுன்னு தான் இருக்கும். எண்ணெய் பாத்திரம் மட்டும் பிச்சு. அப்புறம் பக்கத்தில் வைக்கிறதெல்லாம் கரை பிடிச்சுன்னு ஒரு மாதிரி இருக்கும். எவ்வளோ தான் நம்ம உக்காந்து சுரண்டி கழுவினாலும் ஒரு மாதிரி அது பிச்சுப்பு போகாது. அதனால் அதுக்கு என்னென்ன செய்யணும்னா, ஒரு வாய் அகண்ட பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு, டிட்டர்ஜென்ட் நம்ம துணிக்கு வாஷ் பண்ணுறோம் இல்லையா, அந்த டிட்டர்ஜென்ட் எந்த டிட்டர்ஜென்ட் இருந்தாலும் பரவாயில்ல, 2 ஸ்பூன் எடுத்து அந்த கொதிக்கிற தண்ணியில் போடுங்க. தண்ணி நல்லா கொதித்த உடனேயும் என்ன செய்யணும், நம்ம இந்த எண்ணெய் பாத்திரத்தை மூடி, எண்ணெய் பாத்திரம் எண்ணெய் கரண்டி எது பிச்சு இருக்குதோ அதெல்லாம் போட்டு அந்த பாத்திரத்தில் அது கொதிக்கிற டிட்டர்ஜென்ட் போட்டிருக்க அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு தட்டை மூடிட்டு கொஞ்சம் ஒரு மீடியத்தில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்க வரணும். நம்ம 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாத்திரத்தில் பிடிச்சிருக்க எண்ணெய் பீஸுக்கு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சிங்கில் எடுத்து போட்டு கூல் வாட்டரை திறந்து போட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ண, நல்லா சோப்பு போட்டு விம் பார் போட்டு
நல்லா வாஷ் பண்ணிட்டோமா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ வந்துருச்சு, எடுத்துடலாம், ஒரு தட்டில் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி மீன் சின்ன வஞ்சிர மீன் மாதிரி இல்லை, துண்டு மாதிரி இல்லை. பாருங்கள், வெஜ்ஜு வஞ்சரம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும் போதே மீன் வறுவல் மாதிரி இல்லையா? புட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த இது கூட மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இன்னும் 70% மீன் மாதிரி இருக்குது. 100% சொல்ல மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன். 75% மீன் மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜிஜி வீட்டு சமையல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விடுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.